மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு காட்டு பக்கம் போகையிலே என் வீட்டு பக்கம் பாக்குறியே மச்சானே. வாத்தியார் கவிதைகளை கேட்க வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும், பெரியோர்களுக்கும், மாணவர்களுக்கும், தாய்மார்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்று சொல்லப்போகும் கவிதையின் பெயர் மாட்டுக்கார வேலனும் மரகதமணியும். இந்த தலைப்பை கேட்கும்போது உங்களுக்கு வேடிக்கையாக தோன்றினாலும் அது வெறும் வேடிக்கை அல்ல, அதில் கொஞ்சம் யதார்த்தங்களும் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீர்களானால் இது போன்ற சில சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் வந்திருக்கும். இங்கே வேலன் என்ற வண்டி ஓட்டக்கூடிய, மாட்டு வண்டி ஓட்டக்கூடிய ஒரு இளைஞனும் மரகதமணி என்ற ஒரு பெண்ணும் நேசிக்கின்றனர். கிராமிய சூழ்நிலையில் அமைந்த ஒரு பாடல் இது. இருவரும் தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். இது வெறும் கற்பனையாகத்தான் நான் எழுதினேன், பொழுதுபோக்கிற்காக எழுதப்பட்ட ஒரு கவிதை என்றே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் அதில் சில யதார்த்தங்களும் இருக்கலாம். இரண்டு பேரும் தங்களுடைய உணர்ச்சிகளை பரிமாறிக்கொள்கின்றார்கள். அவர்கள் பேசுவதை இங்கே நான் ஒரு உரையாடல் வடிவத்தில் எழுதியிருக்கின்றேன். அவர்களின் உணர்ச்சிகளை இங்கே உங்கள் பொழுதுபோக்கிற்காக நான் இங்கே ஒரு உரையாடல் வடிவில் கொஞ்சம் இசை சேர்த்து எழுதியிருக்கின்றேன். மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு காட்டு பக்கம் போகையிலே என் வீட்டு பக்கம் பாக்குறியே மச்சானே, நோட்டம் விட்டு பாக்குறியே மச்சானே. மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு காட்டு பக்கம் போகையிலே என் வீட்டு பக்கம் பாக்குறியே மச்சானே, நோட்டம் விட்டு பாக்குறியே மச்சானே. மாட்டு பொண்ணே மச்சினியே, நான் நோட்டம் விட்டு பார்க்கையிலே சாட்டையில்லா பம்பரம் போல் சுத்துதடி, உன் கண்கள் சாட்டையில்லா பம்பரம் போல் சுத்துதடி. மாட்டு பொண்ணே மச்சினியே, நான் நோட்டம் விட்டு பார்க்கையிலே சாட்டையில்லா பம்பரம் போல் சுத்துதடி, உன் கண்கள் சாட்டையில்லா பம்பரம் போல் சுத்துதடி, உன் கண்கள் சாட்டையில்லா பம்பரம் போல் சுத்துதடி. மாட்டுக்கார வேளானியும் பார்த்துக்கிட்டே போனா நானும் வாசல் படி வந்தே தான் நிற்பேனே, உந்தன் நேசங்கான நாளும் தான் நிற்பேனே. மாட்டுக்கார வேளானியும் பார்த்துக்கிட்டே போனா நானும் வாசல் படி வந்தே தான் நிற்பேனே, உந்தன் நேசங்கான நாளும் தான் நிற்பேனே. அப்படியே வந்து நில்லு, அக்கம் பக்கம் உள்ளவர்கள் பார்த்துடாமே என்னை பார்க்க வந்து விடு, எந்தன் ஏக்கம் தீர்க்க என்றென்றும் வந்து விடு. அப்படியே வந்து நில்லு, அக்கம் பக்கம் உள்ளவர்கள் பார்த்துடாமே என்னை பார்க்க வந்து விடு, எந்தன் ஏக்கம் தீர்க்க என்றென்றும் வந்து விடு. ஒரு சனம் பார்த்தா பழி சொல்லுவாங்க மச்சானே, ஒரு சனம் பார்த்தா பழி சொல்லுவாங்க மச்சானே, யாரும் நம்மை பார்க்காமே சந்திக்க முடியாதே, காதலும் தான் செய்திடவும் முடியாதே. ஒரு சனம் பார்த்தா பழி சொல்லுவாங்க மச்சானே, யாரும் நம்மை பார்க்காமே சந்திக்க முடியாதே, காதலும் தான் செய்திடவும் முடியாதே. காதலும் தான் வேண்டாமடி, காவலும் தான் இருக்கு புள்ளே, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்வோமே, காலமெல்லாம் ஒன்றிணைந்து வாழ்வோமே. காதலும் தான் வேண்டாமடி, காவலும் தான் இருக்கு புள்ளே, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்வோமே, காலமெல்லாம் ஒன்றிணைந்து வாழ்வோமே. கல்யாணம் செய்திடவே என்னை பெண் கேட்க வந்து விடு, நானும் தான் உனக்காக சொல்வேனே, நாளும் தான் உனக்காக சொல்வேனே. கல்யாணம் செய்திடவே என்னை பெண் கேட்க வந்து விடு, நானும் தான் உனக்காக சொல்வேனே, நாளும் தான் உனக்காக சொல்வேனே. நாளைக்கே நானும் வாரேன், உன்னை கேட்க நானும் வாரேன், நாம் இனிமேல் இணைந்தே தான் வாழ்வோமே, இருடல் ஓர் உயிராய் வாழ்வோமே. நாளைக்கே நானும் வாரேன், உன்னை கேட்க நானும் வாரேன், நாம் இனிமேல் இணைந்தே தான் வாழ்வோமே, இருடல் ஓர் உயிராய் வாழ்வோமே.
கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது மச்சானே, ஆனா என் அப்பனும் தான் எளிதாக உடன்பட மாட்டாரே. மாட்டை ஓட்டும் உனக்கு என்னை தர மாட்டாரே. கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது மச்சானே, ஆனா என் அப்பனும் தான் எளிதாக உடன்பட மாட்டாரே. மாட்டை ஓட்டும் உனக்கு என்னை தர மாட்டாரே. உன் அப்பனோட சம்மதம்தான் வேண்டாமடி என் தங்கம், இருவருமே ஊரை விட்டு போவோமே. திருமணம்தான் அந்த ஊரில் செய்வோமே. உன் அப்பனோட சம்மதம்தான் வேண்டாமடி என் தங்கம், இருவருமே ஊரை விட்டு போவோமே. திருமணம்தான் அந்த ஊரில் செய்வோமே. அது நன்றாயிருக்காதையா, ஊரை விட்டு போனா ஊரும் ஊர்சனமும் பழித்திடுமே என்னையா. பழி வந்து சேராமல் பார்ப்போமே. அது நன்றாயிருக்காதையா, ஊரை விட்டு போனா ஊரும் ஊர்சனமும் பழித்திடுமே என்னையா. பழி வந்து சேராமல் பார்ப்போமே. இப்படியே சொல்லிவிட்டால் இணையத்தான் முடியாதே, சொல்லுவதை கேளடியே கண்மணியே. நான் சொல்லுவதை கேளடியே கண்மணியே. இப்படியே சொல்லிவிட்டால் இணையத்தான் முடியாதே, சொல்லுவதை கேளடியே கண்மணியே. நான் சொல்லுவதை கேளடியே கண்மணியே. 5-6 மாசங்கள் அப்பனும் தான் எதிர்த்தாலும் அதன் பின்னர் அவரும் தான் அமைதி கொள்வாரே. உன்னை மருமகனாய் உடன்படவே நினைப்பாரே. 5-6 மாசங்கள் அப்பனும் தான் எதிர்த்தாலும் அதன் பின்னர் அவரும் தான் அமைதி கொள்வாரே. உன்னை மருமகனாய் உடன்படவே நினைப்பாரே. உன் வார்த்தை நம்புகின்றேன், உள்ளூர மகிழுகின்றேன், உற்றாரும் உறவினரும் வாழ்த்திடவே. உயிராய் இணைந்தே வாழ்வோமே. உன் வார்த்தை நம்புகின்றேன், உள்ளூர மகிழுகின்றேன், உற்றாரும் உறவினரும் வாழ்த்திடவே. உயிராய் இணைந்தே வாழ்வோமே. மாட்டுக்கார வேலா உந்தன் முடிவுக்கு நன்றி ஐயா, மாட்டுப்பெண் நான் இருப்பேன் உனக்காக, வீட்டிலே காத்திருப்பேன் உனக்காக. மாட்டுக்கார வேலா உந்தன் முடிவுக்கு நன்றி ஐயா, மாட்டுப்பெண் நான் இருப்பேன் உனக்காக, வீட்டிலே காத்திருப்பேன் உனக்காக. மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு காட்டு பக்கம் போகையிலே என் வீட்டு பக்கம் பார்க்குறியே மச்சானே, நோட்டம் விட்டு பார்க்குறியே மச்சானே. மாட்டு பொண்ணே மச்சினியே நான் நோட்டம் விட்டு பார்க்கையிலே சாட்டையில் பம்பரம் போல் சுத்துதடி. உன் கண்கள் சாட்டையில் பம்பரம் போல் சுத்துதடி. உன் கண்கள் சாட்டையில் பம்பரம் போல் சுத்துதடி. அன்பர்களே, இந்த கவிதை 2 உள்ளங்களின் நேசத்தை பற்றிய ஒரு கவிதை. அவர்கள் பேசும்போது உண்டாகக்கூடிய உணர்ச்சிகளை நான் இங்கே ஒரு பாடல் வடிவத்தில் தந்திருக்கின்றேன். கலை கலைக்காகவே, பொழுதுபோக்கு பொழுதுபோக்கிற்காகவே என்ற நோக்கத்தில் எழுதப்பட்ட ஒரு கவிதை. இது வெறும் கற்பனையில் வெளிவந்த ஒரு கவிதை. இதில் யதார்த்தங்களின் சில கூறுகளும் இருக்கலாம், ஆனாலும் இது கற்பனையாகவே எழுதப்பட்ட ஒரு கவிதை என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கொஞ்ச நேரமாவது எல்லா துன்பங்களிலிருந்தும் எல்லா உணர்ச்சிகளிலிருந்தும் உங்களை வாட்டக்கூடிய அனைத்து துன்பங்களிலிருந்தும் கொஞ்ச நேரமாவது விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எழுதப்பட்ட ஒரு சிறிய பாடல் வடிவில் அமைந்த ஒரு கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரிந்த அனைத்து குழுக்களிலும் இதை பகிர வேண்டும், லைக் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் வாத்தியார். மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு காட்டுப்பக்கம் போகையிலே என் வீட்டு பக்கம் பார்க்குறியே மச்சானே.